என்னோட பேர் ஜீவப்பிரியா அண்ட் நான் திண்டுக்கல்லேருந்து வரேன். இங்கே நான் எஸ்எஸ்சி 3 months கோர்ஸ் படிக்கிறேன். இங்கே நல்ல எக்ஸ்போஷர் கிடச்சிது. இங்கே வந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். வெளியில் காம்படிட்டிவ் ஸ்பிரிட் எப்படி இருக்கும், வெளியில் எத்தனை பேர் நம்மளோட காம்பீட் பண்ணுறாங்க, நம்ம எவ்வளோ எஃபர்ட்ஸ் போடணும், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அண்டு இங்கே கொடுத்த கண்டென்ட் சப்போர்ட், அப்புறம் மென்டார் சப்போர்ட், இதெல்லாமே ரொம்ப மோட்டிவேட்டிங்காக இருந்தது. அவங்க சப்போர்ட் பண்ணதுனால நிறைய லேர்ன் பண்ணிக்க முடிஞ்சுது. அண்ட் இங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கெயின் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் வீட்டில் இருந்து இவ்வளோ தூரம் வந்து படிச்சிருக்கேன். ஸோ ஒரு நல்ல எக்ஸ்போஷர் கிடச்சிது. ஸ்மார்ட் ஃபோன் அதுதான் மெயின் ரீசனே. இங்கே வந்ததுக்கான மெயின் ரீசன் ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ண வேண்டாங்கிறதுனா பேரண்ட்ஸும் அதை சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா நம்ம ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் நம்ம நிறைய தேவையில்லாத கண்டென்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து அது இல்லாததுனால நிறைய பீப்புளோட இன்ட்ராக்ட் பண்ண முடிஞ்சது அண்ட் நிறைய லேர்ன் பண்ண முடிஞ்சது. பிஃபோர் பிவி ஆஃப்டர் பிவினா எஃபர்ட்ஸ் போட கற்றுக்கிட்டேன். கன்சிஸ்டண்ட்டாக எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஏன்னா ஸ்கோருமே கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகிருக்கு. கன்சிஸ்டன்சிங்கிறது பிவி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு கிடச்சிது. எப்பயும் எஃபர்ட்ஸ் விட்டுறக்கூடாது. இதே மாதிரி எப்போவும் எஃபர்ட்ஸ் போட்டுகிட்டே இருக்கணும். அண்ட் குட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் மென்டார் சப்போர்ட் இது எல்லாமே எனக்கு இங்கேருந்து தான் எடுத்துகிட்டு போகிறேன்.